பேப்பர் போட் செய்யணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். அடுத்து அந்த பேப்பரை மடக்கிக்கணும். அடுத்து இதை எடுத்து இப்படி வச்சுக்கணும். அடுத்து இதை இப்படி மடிச்சுக்கணும். அடுத்து இதை இப்படி வச்சுட்டு ஸ்கேல் வச்சு அடுத்து வச்சுட்டு அப்படியே கிழிக்கணும். கிழிச்சதுக்கு அடுத்து இதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கிட்டு முதல்ல அதுக்கடுத்து இப்படி மடக்கிக்கணும். அடுத்து இதை இப்படி மடக்கிக்கணும். ஒரே ஒரு ஷீட் மட்டும் இங்கே பாருங்க, இது ரெண்டும் ஜாயிண்டாக இருக்கா. அடுத்து இந்த ஃபில் பேப்பரையும் மடக்கிக்கணும். இதுவும் எண்டு வரைக்கும் இருக்கா செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லா ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்படி எடுத்து அடுத்து இது நல்லா உள்ள வரைக்கும் விட்டுக்கணும். அடுத்து இப்படியே ஒரு மடக்கணும். அடுத்து கீழே வச்சு நல்லா அமுக்கிக்கணும். அடுத்து இது இப்படி இழுத்துக்கணும். அடுத்து இதை இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இதை இப்படி போட்டுக்கிட்டு பேப்பர் போட் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்களா? மறக்காம லைக் பண்ணுங்க மக்களே.